அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் 27வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். சங்கர் கணேஷ் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள், அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சுவையான சம்பவங்கள், இவற்றெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால கடந்த 4 நாட்களாக என்னால் பதிவு போட முடியல. அதற்காக அலைபேசியிலும் நேரிலும் வாட்ஸ்அப்லையும் விசாரித்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவளித்த தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிசய பிறவிகள் படத்தில் இனிய கிட்டாரின் இசையோடு தொடங்கும் ஒரு பாடல். எஸ்பிபி குரலில் ஒலிக்கும் மோகம் எனக்கு ஒரு தாகம். மென்மையான பின்னணி இசையில் பாடல் ஒலிக்கும். புலவர் புலமை பித்தன் இந்த பாடலை எழுதியிருந்தார். எஸ்பிபியோடு இணைந்து பாடியவர் எஸ்பி சைலஜா. சங்கர் கணேஷ் இசையில் ஒரு ரம்யமான பாடல். அதிசய பிறவிகள் படத்தில் பி சுசிலா பாடிய பாடல். பி சுசிலா குழுவினரோடு இந்த பாடலை பாடியிருப்பார். கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல். வைஜெயந்தி மாலா நடித்த வாழ்க்கை படத்தில் இடம்பெற்ற ஆசை கொள்ளும் மீசை உள்ள ஆம்பளைய பார்த்தியா என்ற பாடலின் இன்ஸ்பிரேஷனில் சங்கர் கணேஷ் உருவாக்கிய பாடல் இது. 4/6/1982 வெளியான திரைப்படம் நேரம் வந்தாச்சு. கார்த்திக், ராதா நடித்த இந்த படத்தில் கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய ஒரு பாடல். தக்காளி உடம்பு கைமாச கரும்பு தனியாக தூங்காதம்மா. மலேசியா வாசுதேவன் அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார். கண்ணாலம் முடிப்ப கண்மூடி படிப்ப பல நூறு தருவாயம்மா. நேரம் வந்தாச்சு படத்தில் பியானோ இசையோடு தொடங்கும் ஒரு இனிய பாடல். பன்னீரில் நீராடும் ரோஜா என்று தொடங்கும் ஒரு அழகான பாடல். மிக மிக இனிமையாக சங்கர் கணேஷ் இசையமைத்த பாடல். 5/3/1982 வெளியான திரைப்படம் பட்டணத்து ராஜாக்கள். இந்த படத்தில் விஜயகாந்த், சில்க் ஸ்மிதா நடித்திருப்பார்கள். PSV ஹரிஹரன் இந்த படத்தின் தயாரிப்பாளர். டைரக்ஷன் SA சந்திரசேகர். இதில் புலவர் புலமை பித்தன் அவர்கள் எழுதிய பாடல். காதல் என்னும் தேர்தல் இது, யாருக்கு உன் வாக்கு நீ சொல்லு. காதல் எனும் தேர்தல் இது, யாருக்கு உன் வாக்கு. இந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார். சொல்லாமலே நான் செய்கிறேன் கோரிக்கை. பட்டணத்து ராஜாக்கள் படத்தில் கவிஞர் வாலியின் வரிகளில் உருவான பாடல். ஏழையின் சிரிப்பில் இறைவன் இருக்கான், நான் தான் பார்த்ததில்லை. ஏழையின் சிரிப்பில் இறைவன் இருக்கான், நான் தான் பார்த்ததில்லை. அதன் காரணம். கவிஞர் வாலியின் கருத்தாழமிக்க இந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார். அதன் காரணம் என்ன சொல்ல கேளு, ஏழை சிரிச்சதில்லை. சங்கர் கணேஷ் இசையில் உருவான ஹிட் சாங் இது. அவன் சிரிப்பது எப்போ, இறைவன் தெரிவது எப்போ. 27/3/1982 வெளியான திரைப்படம் ஆட்டோ ராஜா. விஜயகாந்த், காயத்ரி நடித்த இந்த படத்துக்கு சங்கர் கணேஷ் இசையமைத்திருப்பார்கள். ஆனால் சங்கத்தில் பாடாத கவிதை என்ற ஒரு பாடலுக்கு மட்டும் இளையராஜா இசையமைத்திருப்பார். இந்த படத்தில் சங்கர் கணேஷ் இசையின் உருவான ஒரு இனிமையான பாடல். எஸ்பிபியின் இனிய குரலில் உருவான இந்த பாடல் படம் வந்த சமயத்தில் அடிக்கடி கேட்ட பாடல். ஆட்டோ ராஜா படத்தில் இடம்பெற்ற ஒரு இனிய டோயட் கண்ணி வண்ணம் ரோஜாப்பூ
கண்கள் ரெண்டும் ஊதாப்பூ. கன்னி வண்ணம் ரோஜாப்பூ, கண்கள் ரெண்டும் ஊதாப்பூ. இந்த இனிய பாடலை பாடியவர் எஸ்பி பாலசுப்ரமணியம். மலர்கள் வடிவிலே மாநாடு பூக்குமோ. எஸ்பிபியோடு இணைந்து இந்த இனிய டுவேட்டை பாடியவர் வாணி ஜெயராம். 14/11/1982 வெளியான திரைப்படம் ஊரும் உறவும். சிவாஜி கணேசன், KR விஜயா நடித்த இந்த படத்தின் டைரக்டர் மேஜர் சுந்தரராஜன். இதில் TM சௌந்தரராஜன் பாடிய ஒரு இனிமையான பாடல். TMS உடன் P. சுசிலா இணைந்து இந்த பாடலை பாடியிருப்பார். ஊரும் உறவும் படத்தின் தயாரிப்பாளர் நடிகர் AVM ராஜன். இதில் TMS பாடிய பாடல் எதையோ நினைச்சேன் எதுக்கோ சிரித்தேன் சொன்னால் புரியாது. ஊரும் உறவும் படத்தில் ஒரு பெண்மையான காதல் பாடலை கொடுத்திருப்பார்கள் சங்கர் கணேஷ். SPBயின் இனிய குரலில் உருவான பாடல் இது. இந்த பாடலுக்கு சங்கர் கணேஷ் அமைத்த மெட்டும் பின்னணி இசையும் மிக மிக இனிமை. SPBயோடு இந்த பாடலை இணைந்து பாடியவர் வாணி ஜெயராம். 5/3/1982 வெளியான திரைப்படம் 1000 முத்தங்கள். சிவகுமார், ராதா நடித்த இந்த படத்தில் ஒரு இனிமையான பாடல், ஒரு துள்ளலான பாடல், வந்தாள் கங்கை வந்தாள். இந்த பாடலை SPB பாடும் விதமே மிக மிக அழகாக இருக்கும். சங்கர் கணேஷ் இசையில் உருவான ஒரு ஹிட் சாங் இது. இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.